ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் ஈரலை யூஸ் பண்ணி எப்படி கிரேவி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியானது, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ கடாயை வச்சு 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சூடாகட்டும். இப்போ சோம்பு சேர்த்திடலாம். எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்திடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்திடலாம். கூடவே ஒரு தக்காளி, எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டை கூட சேர்த்திடலாம். நல்லா வதக்கி விடலாம். பச்சை வாசம் போகட்டும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க கோழி ஈரலை சேர்த்திடலாம். இது ஒரு 1/4 கிலோ கோழி ஈரல். எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு எப்போ நீங்கள் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஈரல் நல்லா வேகும். நல்லா கொதிக்குது. தண்ணியெல்லாம் சுண்டி வரணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சுவையான ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவியை விட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.